டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ரோட்டாவேட்டர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். மஹேந்திரா டிராக்டர் மற்றும் ரோட்டாவேட்டர் ரெண்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மஹேந்திராவில் 475DI சர்பஞ்ச் மாடல் வண்டிங்க. வண்டியோட மாடல் 2009 மாடல். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா பம்பர் அண்ட் பெட் இந்த ரெண்டும் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. பேட்டரி பார்த்தீங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஃபுல் டயர் வந்திருக்கு. ரியர் டயர் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க, ஒரு 50 பைசா கண்டிஷன் வந்திருக்கும். மற்றபடி வண்டியோட ஆப்ஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங், நார்மல் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. ரொட்டாவேட்டரும் பார்த்தீங்கன்னாலும் 36 கத்தி ரொட்டாவேட்டருங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள ரொட்டாவேட்டர் தான். கத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த மஹேந்திரா 475DI சர்பஞ்ச் மாடல் வண்டி மற்றும் 36 கத்தி ரொட்டாவேட்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை கேட்குறாங்கன்னா 2,40,000 ரூபாய் கேட்குறாங்க. 2,40,000 ரூபாய் கேட்குறாங்க. இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டுமே இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டஞ்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மஹேந்திராவில் 475DI சர்பஞ்ச் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்றவங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.